ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு iniya illam. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பால் பாயாசம் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம மினியேச்சர் குக்கிங் சீரீஸ்க்காக புது கிச்சனில் பால் காய்ச்சணும். அதோட லிங்க்கை நான் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி அதோட கண்டினியூஷனாக நம்ம புது கிச்சனில் பால் காய்ச்சியாச்சு. அதுக்கப்புறம் ஏதாவது ஸ்வீட் பண்ணணுன்றதுக்காக இன்றைக்கி பால் பாயாசத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல நம்ம இப்போ பேன் வச்சிட்டோம். இதில் கொஞ்சமாக நம்ம நெய் போட்டுக்கலாம். நெய்யில் நம்ம சேமியாவை வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக ஒரு 2-3 செகண்ட்க்கு மட்டும் வறுத்துட்டு நம்ம எடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம இப்போ முந்திரி திராட்சையெல்லாம் நெய்யில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சையெல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு, தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம பால் காய்ச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பால் நம்மளுக்கு காஞ்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கோழிக்கு அரிசி போட்டு வந்துடலாம். நமக்கு பால் நல்லா காஞ்சிருச்சு. நான் அதுக்குள்ளே ஜவ்வரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ நம்ம அந்த ஜவ்வரிசியை இதில் சேர்த்துடலாம். ஜவ்வரிசியை சேர்த்துட்டு ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வேகட்டும். இப்போது நம்ம வறுத்து வச்சுருந்த சேமியாவை இதில் சேர்த்துடலாம். சேமியா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஏலக்காய் இடித்து எடுத்துக்கலாம். நம்ம ஏலக்காயை நுணுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஜீனி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கடைசியாக வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துடலாம்.
நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம்.